வணக்கம். வாலிபம் மெல்ல கடந்த ஒரு பெண்ணின் காதல் கவிதை வரிகளாக. விசித்திரமான வாழ்வில் அவள் மட்டும் விதிவிலக்கா என்ன? எல்லா மாதங்களும் 12 ஒன்றுதான். இப்படி எண்ணிய இயல்பான ஒரு பெண்தான் அவள். காதல் சலித்தபடி இது ஒரு வாலிபத்தின் கோளாறு என்று கடந்தவள். விதி யாரைத்தான் விட்டது? வாலிபம் மெல்ல கடக்க சொல்லக்கூட பொய்யான காதல் கதை ஏதும் தனக்கில்லை என்று தனக்குத்தானே பகட்டான பெருமை கொண்டிருந்தவள். காலப்போக்கில் அவள் மனமும் காதல் வயப்பட ஏங்கியதால் விழி திறந்து தனிமையோடு உருவமில்லாத ஒருவனை கற்பனையில் காதலுற்றாள். ஆற்றல் மிக்க ஆண்மகன், கம்பீரமான தோற்றம், பண்புடையான், அளவு கடந்த நேசக்காரன், தன்னை அனுதினமும் காதல் செய்பவன் என்று எண்ணி பூரித்தாள். முகமோ முகவரியோ அறியாள். தெரிந்தாள் தானே தேட. இப்படியே கடந்தன அவள் நாட்கள். ஓர் நாள் எங்கிருந்தோ ஓர் அசரீதி அவள் நாமம் சொல்லி ஒலித்தது. கற்பனை நாயகனின் திருவாயிலிருந்து. முப்பொழுதும் அவள் மறந்த அந்த நாளை எவ்வுவமை சொல்லி மெய்விப்பாள். அவள் சுவாசத்தில் அத்தனை வழிகளும் காதலால் கழுவப்பட்டு சுவாச நாளங்களுக்குள் செலுத்தப்படுவதை அவள் உணராமல் உணர்ந்ததை உண்மை என உறக்க கத்திவிட எண்ணினாள். ஊமையாய் தனக்குள் உமிழ்ந்தே ரசித்த அந்த அழகிய தருணங்களை அப்படியே கடத்தினாள். மீண்டும் மீண்டும் அவன் குரல் மட்டும் நேசிக்க பித்து பிடித்தவள் போல் பைத்தியமானாள். இதற்கு வைத்தியம் அவனே என்று அவள் அடிமனம் சொன்னது. பிச்சையாக அவன் அன்பை தேடி அலைந்தாள். கள்ளமில்லாத அவன் என்னை காவல் செய்வான் என்று எண்ணியும் காரணமின்றி காக்க வைத்த நாட்கள் பல மாதங்கள், பல வருடங்களாக மாறியே சென்றது. நான் நானாக இல்லை. நான் புதுவாழ்வு வாழவும் நீ இல்லை. எப்போதும் போல உன் அசரீரி குரல் மட்டும் போதும் என்று கும்பிட்டு மன்றாடினாள். மறைந்திருந்த அவனை மறுபடி தன் வாழ்வில் இணைத்து கொண்டாள். மீண்டும் மறு ஜென்மம் எடுத்தவளாய் அவள் இங்கே, அவன் அங்கே. எத்தனை ஜென்மமோ அறியாள். இறுதியாய் இறைதூதிட்டாள். எனக்குள் இசையாய் அவன் குரல் மட்டும் ஒலிக்கட்டும். என் ஜென்மம் முழுவதும் அவன் குரலை கேட்கும் பாக்கியத்தை மட்டும் தந்துவிடு என்று பிச்சையாய் யாசித்தாள். இந்த காதலை தனக்காக. அன்புக்கு அடிமையானதால் காதலையும் யாசிக்கின்றாள். நன்றி.